ஹாய் வெல்கம் டு விஎஸ் ஹோம். விஎஸ் ஹோமில் இன்றைக்கி சப்பாத்திக்கு அருமையான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இந்த சிம்பிளான ரெசிபி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணிடலாம். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றி, ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்க்கணும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததும் பொடியாக நறுக்கிய வெங்காயம் 2 பச்சை மிளகாய் கீரி சேர்க்கணும். இப்போ நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதும் அதில் நம்ம சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கட்டும். சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மசாலாவெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மசாலாவோட சேர்த்து கலந்து விட்டுட்டு, இப்போது இந்த மசாலாலாம் சேர்த்து ஆனியன் குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணியில் இந்த மசாலா கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு கொதி விடலாம். மசாலா ஒரு கொதி வந்ததும் இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவு துவரம்பருப்பு கழுவிட்டு ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ மசாலா கொதிக்குது பாருங்கள். இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க துவரம்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ துவரம்பருப்பு இந்த மசாலா டால் திக்காக இருக்க பாருங்கள். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டால் ஒரு கொதி வந்ததும் மூடி போட்டு ஒரு கொதி விடலாம். ஒரு கொதி வந்ததும் நறுக்கிய கொத்தமல்லி தழைகளை சேர்க்கணுங்க. அவ்வளோதான், ஈஸியான சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு ருசியான சமையலில் நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். மறக்காமல் நம்ம விஎஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு ருசியான சமையலில் நான் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். பாய்.